ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா நிறைய விதமான ஜோதிடம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுலயுமே வந்துட்டு ரொம்பவே சிறப்பான ஜோதிடம் அப்படின்னு சொன்னா நம்ம கிட்ட ஜாதகம் இருக்காது, எதுவுமே இருக்காது. இருந்தாலுமே வந்துட்டு உங்களோட முகத்தை பார்த்தாலே நம்மளோட வாழ்க்கையில நடக்க போற நல்லது கெட்டது எல்லாத்தையுமே வந்து துல்லியமாக முக லட்சணத்தை பார்க்கக்கூடிய ஃபேஸ் ரீடர் டாக்டர் கவி முரளி கிருஷ்ணன் சுவாமிகள் இலவசமா இந்த சேவையை பார்த்துட்டு இருக்கு. வாராகி அம்மன் அருள்வாக்கு போனில் அனைத்து பிரச்சனைகள் நீங்க, கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு போனில் 8124089199. உலகெங்கிலும் வாழும் ரோஜா தமிழ் டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். நம்முடைய வலைமேடை பகுதியில கலந்துக்கிறதுக்காக பிரபல பத்திரிகையாளர், சினிமா எழுத்தாளர் பாலபாரதி வந்திருக்காரு. வாங்க அவரை சந்திப்போம். இன்னைக்கு என்ன மேட்டர் நம்மளோட பேச போறாருங்கிறத கேட்போம். வணக்கம் பாலபாரதி. வணக்கம். நீங்க தொடர்ந்து நம்ம வலைமேடை பகுதியில் கலந்துக்கிட்டு சினிமா செய்திகளை வழங்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்ன சினிமா செய்தி வழங்க வந்திருக்கீங்க? இன்னைக்கு இந்த உச்ச நட்சத்திரமான விஜயை பத்தி, அவரு முதல்ல ஹீரோ நடிச்சார் இல்லையா? ஆமா. அவர் எப்படி ஹீரோ ஆனாரு, அவருக்கு ஹீரோ ஆசை எப்படி வந்தது, அந்த முதல் பட அனுபவம் எப்படி அப்படிங்கறத பத்தி தான் பேச போறேன். விஜய் அறிமுகமான படம் எது அப்படின்னா எல்லாரும் நாளை தீர்ப்புன்னு சொல்லுவீங்க. ஆமா. அவரு ஹீரோவா அறிமுகமான படம் அதுதான். ஆனா முதல்ல கேமராக்கு முன்னால் நின்ன படம் எது தெரியுங்களா? வெற்றின்னு ஒரு படம். வெற்றி விஜயகாந்த் நடிச்ச படமா? விஜயகாந்த் ஹீரோ. அதுல PS வீரப்பா ப்ரொடியூஸ் பண்ணாரு, S.A. சந்திரசேகர் டைரக்ட் பண்ணாரு. அதுல சின்ன வயது விஜயகாந்தா விஜய் வருவார். அதுதான் முதல்ல நடிச்சாரு விஜய். அந்த படத்துக்கு அவர் வாங்கின முதல் சம்பளம் என்ன தெரியுங்களா? இன்னைக்கு 125 கோடி ரூபாய் வாங்குறாரு. அன்னைக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுங்களா அவருக்கு? வெறும் 500 ரூபாய் தான். பரவாயில்ல. அதாவது இன்னைக்கு நீங்க தெரிஞ்ச தெரியாமல இந்த மேட்டர் எடுத்துட்டீங்க. இன்னைக்கு விஜயகாந்தோடைய பிறந்த நாள். ஆமா ஆமா, பொருத்தமா இருக்குது. அவரை பத்தி பேசலாம். விஜயகாந்துடைய வளர்ச்சியில S.A. சந்திரசேகருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அவருடைய ஆரம்ப கட்டத்துல அவர் தான் கை தூக்கி விட்டு நிறைய படங்களை அவர் பயன்படுத்தி ஒரு ஹீரோவா உருவாக்கினாரு. அதுல அவருக்கு S.A. சந்திரசேகருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. இப்ப அது சம்பந்தமான ஒரு விஷயத்தை பண்ணார் விஜயகாந்த். S.A. சந்திரசேகர் டைரக்ட் பண்ணாரு. அது மிகப்பெரிய வெற்றி பெற்று ஹீரோவா தமிழ்ல நிலைக்க வச்சது. அதற்கு பிறகு தொடர்ந்து விஜயகாந்த் வச்சு நிறைய படங்கள் பண்ணிட்டாரு. அந்த நன்றி கடன் அவருக்கு எப்பவுமே இருக்குது. அதுக்கான சந்தர்ப்பம் அமைஞ்சது. இப்ப விஜய்க்கு சின்ன பையனா இருக்கும் போது நடிக்க ஆரம்பிச்சதுனால அப்படி போய்தான் சினிமா ஆசை அவருக்குள்ள வந்தது. இப்ப கல்லூரி மாணவனா வளர்ந்து நிக்கிறாரு விஜய். லைலா காலேஜ்ல செகண்ட் இயர் விஸ்காம் படிச்சிட்டு இருக்காரு. அப்ப இவருக்கு ரஜினிகாந்துடைய மிகப்பெரிய ஃபேன். ரஜினி படங்களை ரொம்ப ரசிச்சு பார்ப்பாரு. அவருடைய ஆக்ஷன் படங்களை ரொம்ப விரும்பி பார்ப்பாரு. இன்னைக்கு அவரை விட அதிக அவர் மாதிரியே ஒரு ஆக்ஷன் ஹீரோ வரணுங்கிறது தான் விஜயுடைய ஆசையா இருந்தது. இத நேரடியா அப்பாட்ட சொல்ல முடியாம அவர் அம்மா பிள்ளை விஜய் அம்மாவுக்கு செல்ல பிள்ளை. அம்மா மூலமா சொல்லி அந்த சினிமா விஷயங்களை நான் ஹீரோவாக நடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி ஒரு இதை பண்ணிருக்காரு. அப்ப இப்ப S.A. சந்திரசேகர் பாத்தீங்கன்னா விஜய் வளர்ந்து நேரத்துல பார்த்தா S.A. சந்திரசேகர் கொஞ்சம் சினிமா விட்டு ஒதுங்கிட்டாரு. கொஞ்சம் நிறைய ஹிட் கொடுத்து ஒரு சாதிச்ச சலிப்பு வந்துருச்சு அவருக்கு. சோ இனி படம் வேண்டாம், படம் டைரக்ட் பண்ண வேண்டாம், நம்ம சினிமா விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம்னு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல விஜய்க்கு சினிமாவில நடிக்கணும்னு ஒரு ஆசை உருவாச்சு. இப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, ஏங்க நீங்க எவ்வளவு பேரை உருவாக்கி இருக்கீங்க ஹீரோவா, நம்ம பையன் நடிக்க ஆசைப்படுறாப்புல, அவனை ஒரு ஹீரோவை உருவாக்குங்களேன் இது அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்து சொல்ல. அப்படின்னு சொல்லும் போது இல்லம்மா, நான் இப்ப படம் பண்ற இதுல இல்ல, இப்ப பையனுக்காக பண்ணனா அது வேற மாதிரி ஃபீல்டுல பேச்சு வரும். அதனால நான் பண்ண வேண்டாம், நம்ம பையனுக்காக வேற டைரக்டர் வச்சு பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற முடிவு கோலிவுட்ல அன்னைக்கு கோடம்பாக்கத்துல இருக்கிற பெரிய டைரக்டர் எல்லாத்துக்கிட்டையும் கூட்டிட்டு போய் விஜயை கூட்டிட்டு போய் அழைச்சிட்டு போய் என் பையன் நடிக்கணும்னு ஆசைப்படுறாப்புல, பையனுக்கு அந்த படத்துக்கு என்ன செலவாகுதோ அதை நான் பண்றேன், நான் ப்ரொடியூஸ் பண்றேன், பையனை ஹீரோவா மட்டும் நீங்க பண்ணுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கதை உருவாக்கி டைரக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல. அந்த ஆனா அதை அவரு முன்னால முகஸ்துதிக்காக பண்ணிடலாம் அப்படி இப்படின்னு பல பேர் சொன்னவங்க இவங்க போனெல்லாம் கிண்டல் கேலி பேச ஆரம்பிச்சாங்க. பையன் அன்னைக்கு இன்னைக்கு விஜய் அழகா இருக்காரு. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா
சுமாரான ஒரு இளைஞனாத்தான் இருந்தார். அது பெரிய அளவுக்கு வசீகரமான ஒரு தோற்றமெல்லாம் இல்ல. அதனால வந்து அவருடைய அழக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் ஒரு மகன்ட்டு இந்த பையனை ஹீரோ ஆக்கணும்னு அப்பா துடிக்கிறாரு பேரு, சினிமாவில் சம்பாதிச்ச காசு பூரா இவனை வச்சு அழிச்சிருவாரு போல அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. இந்த பேச்சு வந்து விஜயோட அப்பா காதுக்கு வரவும் சரி இவங்க முன்னால அது ஒரு சவாலா எடுத்துக்கிட்டு என் பையனை வந்து ஒரு ஹீரோ ஆக்கியே தீர்வேன் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இறங்கிதான் நாளைய தீர்ப்பு படத்தை ஆரம்பிச்சாரு. சொந்தமா அவரே டைரக்ட் பண்ணாரு, அவரே சொந்தமா ப்ரொடியூஸ் பண்ணாரு. விஜயோட அம்மா சோபா தான் கதை எழுதினாங்க. அது வந்து ஒரு கல்லூரி மாணவன் பத்திய கதை அப்படிங்கறதுனால அந்த கதைக்கு வந்து விஜய் ஆப்டா இருந்தாரு அப்படின்னு சொல்லி படத்தை ஆரம்பிச்சாங்க. இப்ப அவர் படிச்ச லயோலா கல்லூரிலேயே வந்து படப்பிடிப்பு நடந்தது. அப்ப வந்து இவங்க ஷூட்டிங் பாக்குறப்பல இவரோட விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வேடிக்கை படிக்கிறத விட்டுட்டு கிளாஸ் ரூம் விட்டுட்டு வேடிக்கை பார்க்க வந்தாங்க. இப்ப அப்பாவும் பையனை என்ன பண்றாங்க, எப்படி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வேடிக்கை பார்த்தாங்க. இதுல வந்து சில குசும்புக்கார நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, ஸ்டூடெண்ட். ஏன்னா அப்பா பணம் இருந்ததுன்னா என்ன வேணாலும் செய்யலாம்னு அர்த்தமா? ஒரு பர்சனாலிட்டி வேண்டாமா, ஒரு முகம் வேண்டாமா? அப்பனும் பிள்ளையும் சேர்ந்து கூத்தடிக்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. சோ அதெல்லாம் ஜீர்ணிச்சுக்கிட்டு தான் அந்த படத்தை எடுத்து முடிச்சாரு எஸ். ஏ. சந்திரசேகர். அந்த படத்தை சொந்தமாவே யார் வாங்கல, சொந்தமா தான் ரிலீஸ் பண்ணாரு, சொந்தமாவே விளம்பரப்படுத்தி பண்ணாங்க. அந்த பட தியேட்டர்ல ரிலீஸ் அன்னைக்கு பாத்தீங்கன்னா இவரு இன்ட்ரோடக்ஷன் சீன் எப்படின்னா வந்து முத தம்பிள்ஸ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ற மாதிரி தான் விஜய் அறிமுகவாரு நாளை தீர்ப்புல. அப்பதான் டைட்டில் கார்டு போடுவாங்க, அறிமுகம் உங்கள் விஜய் அப்படின்னு. அந்த அவரு அறிமுகமாற அந்த காட்சியை பார்த்தோம்னா ரசிகர்கள் குலுங்கி சிரிச்சாங்களாம், அதை கிண்டல் பண்ணாங்களாம், கலாய்ச்சாங்களாம். ஏன்னா இதெல்லாம் ஒரு முகம்ங்கிற மாதிரி கலாய்ச்சிருக்காங்க. வசனம் பேசுறது, நடிக்கிறது எல்லாத்தையுமே ஒரு நையாண்டி துணியிலே பார்த்திருக்காங்க ரசிகர்கள். படத்தை விமர்சனம் எழுத பத்திரிகைகளும் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு முகம்னு எப்படி வந்து ஒரு பையனை அறிமுகப்படுத்துறாரு, பணம் இருந்தா எதை வேணா செய்வாரா அப்படிங்கிற மாதிரி தான் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, விமர்சனம் எழுதினாங்க கடுமையா. சோ இது அதனால வந்து படம் வந்து முதல் படமே விஜயோட முதல் படமே அட்டர் ஃபிளாப். இன்னைக்கு விஜய் படங்கள் பல கோடியை சம்பாதிச்சு கொடுக்குது. அதனால தயாரிப்பாளர்களோ விநியோகஸ்தர்களோ லாபம் அடைகிறாங்க. ஆனா அவருடைய முதல் படம் பாத்தீங்கன்னா அவர் சொந்த படமே 50 லட்சம் நஷ்டம். அது வந்து அனுபவ கொள்முதலா அவர் எடுத்துக்கிட்டாரு எஸ். ஏ. சந்திரசேகர். பையனுக்காக ஒரு முதலீடு பண்ணோம், ஒரு அனுபவம் கிடைச்சது அப்படிங்கிற ரீதியில் எடுத்துக்கிட்டாரு. இப்ப முதல் படம் வந்து பிளாப் ஆனாலும் இதை ஒரு சேலஞ்சாவே எடுத்துக்கிட்டு என் பையனை எப்படியாவது ஒரு ஹீரோவா முன்னால நிறுத்தி காட்டிய தீர்வு அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி இப்ப அடுத்தடுத்து படம் தொடர்ந்து எடுக்க ஆரம்பிச்சார் சொந்தமாவே. இப்ப ஒரு 12 படங்கள் வரைக்கும் அவரு தான் படம் பண்ணி சொந்தமா எடுத்திருக்கிறார் விஜய் வச்சு. 13வது படம் தான் வெளி கம்பெனிகள் பூவை உனக்காக படம் பண்ணாங்க. அதுல தான் அவரு பெரிய லெவலுக்கு போனாரு. எஸ். ஏ. சந்திரசேகரும் ரசிகன் மாதிரி சில ஹிட் படங்கள் கொடுத்திருக்காரு. ஒரு வெளி கம்பெனிகள் இருந்து வந்து பெரிய அடுத்த டைரக்டர் போய் நடிச்சது பூவை உனக்காக மாதிரி தான். அடுத்து வந்து தொடர்ந்து படம் எடுக்க முடிவு பண்ணி அடுத்த படம் ஆரம்பிச்சாரு. அதுதான் செந்தூர பாண்டி. செந்தூர பாண்டி படம் ஸ்டார்ட் பண்ணும்போது இப்ப வேற விதமா யோசிச்சாரு. முதல் படத்துல தம்பியை வந்து தனியா ஒரு புதுமுகங்கிறதுனால பையனை யாரும் ஏத்து அங்கீகாரம் பண்ணிக்கல. சோ 2வது படத்துல ஒரு தெரிஞ்ச முகத்தோட வச்சோம்னா பையன் வந்து கொஞ்சம் இன்னமும் ப்ராப்ளம் ஆவாரு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாரு. அப்ப யோசிச்சு பார்த்தாரு யார பண்ணலாம் அப்படின்னு, யார்கிட்ட போய் நிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்கு வந்து ஒரே ஆளுனா விஜயகாந்த். ஏன் அப்படின்னா விஜயகாந்தோட வளர்ச்சிக்கு இவர் ரொம்ப உதவியா இருந்திருக்கிறாரு. சோ இவர் கேட்டா தட்டாம செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில போய் விஜயகாந்த் சந்திச்சு என் பையனுக்கு வந்து நீங்க கூட நடிக்கணும், அவருக்கு ஒரு லைஃப் வர்றதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற சொன்னாங்கன்னா ஐயோ நீங்க எனக்கு என்னுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப உதவி இருக்கீங்க, தம்பியோட வளர்ச்சிக்கு நான் உதவ மாட்டேன் அப்படின்னு சொல்லிதான் செந்தூர பாண்டியில நடிக்க வந்தார் விஜயகாந்த். அதுல வந்து விஜயகாந்த் வந்து அண்ணனாவும் இவரு தம்பியாவும் நடிச்சிருப்பாங்க. விஜயோட காதல யுவராணி ஜோடியா நடிச்சிருக்கோம். இவங்க காதலை ஏத்துக்கிறது சேர்த்து வைக்கிற ஒரு நல்ல அண்ணனா, பாசக்கார அண்ணனா விஜயகாந்த் நடிச்சிருப்பாரு. அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அந்த படத்துல சில கமர்ஷியல் விஷயங்கள் நிறைய பண்ணாரு. முதல் படத்துல வந்து அவர் வந்து எஸ். ஏ. சந்திரசேகர் வந்து அவரு கதையில ரொம்ப நல்ல கான்செப்ட் பேசுவாரு, நிறைய சமுதாய பிரச்சனைகளை அலசுவாரு, சட்ட நுணுக்கங்களை அலசுவாரு. ஆனா இந்த விஜய் வச்சு படம் பண்ணும்போது ஒரு முழுக்க ஒரு லவ் ஸ்டோரியை எடுத்துட்டாரு, ஒரு யூத் லவ் ஸ்டோரி, இளமையான துள்ளலான ஒரு இளமையான காதலை எடுத்தாரு. அதுல வந்து எந்த ஒரு கமர்ஷியல் ஐட்டமும் வைக்கல, மசாலா ஐட்டமும் அவர் வைக்கல. இப்ப அதனால இந்த செந்தூர பாண்டி படத்துல வந்து நிறைய மசாலா விஷயங்களை அங்கங்க தூவ ஆரம்பிச்சு. அதாவது யுவராணியும் விஜயும் கபடி விளையாடுவாங்க.
ஓ அதுல கவர்ச்சி உடையில டைட்டா ட்ரெஸ் போட்டுட்டு ஆமா அது கவர்ச்சி. அது வந்து அன்னைக்கு வந்து பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. என்ன வந்து பையனை வச்சு இவ்வளவு கிளாமரா படம் எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தான் அதை மீறி சங்கவியும் விஜயை வச்சு ரசிகன் படம் எடுத்தாரு. அதுல நிறைய கவர்ச்சிகள் இருந்தது. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா விஜய் படங்கள் எல்லாமே கவர்ச்சிக்காகவே, நடிகருடைய கவர்ச்சிக்காகவே ஓடிச்சு அப்படின்னு ஒரு பேர் உருவாச்சு. சுந்தர பாண்டியில வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ், அது ஒரு மாசான ஒரு ஃபைட். இது அதுல வந்து எப்படின்னா வந்து எதிரிகளை விஜயகாந்த் அடிச்சு புரட்டுற மாதிரி ஒரு சீன் அதுல இடம்பெற்றுச்சு. அதை வந்து முதல்ல வந்து விஜய் வந்து கண்ணாடிய உடைச்சுக்கிட்டு வெளியில வருவார். அந்த மாதிரி சீன் அவரை வச்சு எடுக்கிறதா பிளானிங்ல இருந்தது. இந்த ஃபைட் சீக்வன்ஸ்ல முதல்ல வந்து விஜயகாந்தோட போர்ஷனை எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ அவர் வந்து அவரோட காட்சி முடிஞ்சோன்னா அவர் மேக்கப் ரூமுக்கு போயிட்டு மேக்கப் ரூம் கழிச்சிட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆனாரு. அப்ப விஜய் வந்து அடுத்த அந்த அவரோட காட்சிக்காக தயாராகிட்டு இருந்தார் விஜய். அப்ப வந்து விஜய் கேஷுவலா கேட்டாரு விஜயகாந்த், என்ன தம்பி என்னோட சீன் எடுத்து முடிச்சிட்டாங்க, உன்னோட போர்ஷன் என்ன, இதுல என்ன பண்ண போற அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வமா விஜயகாந்த் கேட்டோம்னா அப்ப சொன்னார விஜய் வந்து ரொம்ப ஆர்வத்துல, அண்ணா வந்து இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு வந்து எதிரிகளை வந்து அடிச்சு தும்சம்ன்ற மாதிரி ஒரு சீனு அதை எடுக்க போறேன் அப்படின்னா, ஆமா அப்படியா தம்பி, ரொம்ப ஒரு மாசான ஓப்பனிங் தான் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு பாராட்ட. அப்போ வந்து இந்த மாதிரி இது பண்ணலாம். ஆமா இந்த மாதிரி சீனுக்கெல்லாம் வந்து டூப் ரெடி பண்ணுவாங்களே, டூப் ரெடி பண்ணிட்டாங்களா அப்படின்னு விஜயகாந்த் கேட்கிறாரு. யார் டூப் அப்படின்னு கேட்டா, ஆமா யார் டூப் ஃபைட் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு. அப்போ வந்து இல்ல அவங்களே நம்மள மாதிரி மனுஷங்க தானே, டூப் போட்டாலும் என்ன இருந்தாலும் அவங்க மனுஷன், அவங்களுக்கு அடிபட்டா இதாகும்ல, இதுல வந்து நானே தான் களத்துல இறங்க போறேன், டூப் எல்லாம் போடல நானே தான் இறங்க போறேன்னு ரொம்ப பெருமையா சொன்னாராம். பாராட்டு. ஆமா விஜய் தன்னை பாராட்ட போறாருன்னு தன்னை இந்த மாதிரி விஷயங்கள ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காரு. நானே வந்து நடிக்க போறேன் அப்படின்னு ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சாரா. ஆனா வந்து அதுக்கு மாற பயங்கர விஜய் வந்து டென்ஷன் ஆயிட்டாரா. தம்பி என்னடா நீ என்ன ஆர்வ கோளாரா, இப்பதான் நடிக்க வந்ததுனால இப்படி எல்லாம் ஆர்வ கோளாறுலாம் இல்ல போகாரா தம்பி, உனக்கு ஒரு அண்ணனா ஒரு நடிகனா நிறைய படங்கள் நடிச்ச இந்த மாதிரி ஃபைட் சீக்வன்ஸ்ல எல்லாம் நிறைய நடிச்சவங்கிற அனுபவத்துல நான் சொல்றேன். இந்த மாதிரி ஃபைட்ல கண்ணாடி உடைச்சு வர்றது, தீ பிடிக்கிற மாதிரி சீன்லாம் வந்து ஒரு நடிகன் வந்து அவரே டூப் இல்லாம நடிக்கக்கூடாது. அதுக்குன்னு பயிற்சி பெற்ற ஃபைட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் நேக்கா வருவாங்க, எங்க விழுகணும், எப்படி எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும். அவங்க தான் அதை நடிக்கணும். நம்ம வந்து ஒரு நடிகை வந்து நமக்கு தெரியாது, ஆர்வத்தில் ஏதாவது பண்ணிடுவோம், உடம்பு பாதி சிக்கலாயிரும். ஏன்னா ஒரு நடிகனுக்கு வந்து சோற வச்சுதான் சித்திரம், உடம்பு நடிகனுக்கு ரொம்ப முக்கியம். அந்த நீ ஆர்வத்தில் நீயே கண்ணாடி வந்து முகத்துல குத்தி கிழிச்சு அது இதாச்சுன்னா நீ எப்படி அடுத்த படத்துல நடிப்ப, அது தடும்பாயிரும்ல, அதெல்லாம் பிரச்சனை. அதே போல தீ காயமும் வரக்கூடாது உடம்புல. இதெல்லாம் வந்து உன்னோட லைஃப்ல நீ வச்சுக்க ஞாபகமா, ஒரு அட்வைஸா எடுத்துக்க, என்னோட அட்வைஸா, என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். அப்பதான் விஜய்க்கு வந்து புரிஞ்சுதான் இந்த விஷயம். அண்ணன் சொல்றதுல அவர் ஒரு அனுபவசாலி, மூத்த நடிகர், சீனியர் நடிகர், அவர் சொன்னா அதுல உண்மை இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த விஷயத்தை கடைபிடிச்சிட்டு வர்றாரு. விஜயகாந்த் சொன்ன அந்த அட்வைஸ இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வர்றாரு. அவர் எந்த இது மாதிரி ரிஸ்கான ஃபைட்லயோ ரிஸ்கான சீன் எல்லாத்துலயுமே வந்து அவரே போட்டு நடிக்கிறார். விஜயகாந்தோடைய அந்த ஆலோசனையை இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கிறார். அதுதான் ஒரு விஷயம். அது பரவாயில்ல, நல்ல மேட்டர் தான். ஏன்னா ஒரு நடிகனுக்கு வந்து முகமும் உடம்பும் தான் முக்கியம். ஆமா, அந்த இதுல வந்து கவனமா இருக்கணும்னு விஜயகாந்த் சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு நடிகனா அவர் மேல அக்கறைப்பட்டு சொல்லியிருக்காரு. யாரோ அப்படின்னா எப்படியே போங்கிறது அவரு நோக்கம் இல்லை. விஜயகாந்த் தன்ன மாதிரி ஒரு நடிகன், அவன் வந்து இந்த மாதிரி ஆர்வத்துல அந்த பையன் ஒரு இளமையினுடைய வேகத்துல இருக்காப்புல, சோ ஏதாவது ரிஸ்க்ல மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனையா இது மாதிரி விஜயகாந்த் பலருக்கு நிறைய அப்பப்ப டிப்ஸ் கொடுப்பாரு, ஆலோசனைகள் கொடுப்பாரு. அது போலதான் விஜய்க்கு கொடுத்திருக்காரு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம் நேயர்களே. தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரோஜா தமிழ் டிவி உங்களுக்காக பல புது நிகழ்ச்சிகளை வழங்கி கொண்டே இருக்கிறது. நன்றி, வணக்கம். நன்றி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.